லாஸ்ட் டைம் போட்ட வீடியோ பார்த்துட்டு வந்து நிறைய பேர் தேங்க்ஸ் திட்டினா உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அதை விட ரொம்ப தேங்க்ஸ். ஓகே நெக்ஸ்ட் ஒரு பங்கு அப்படின்னா சப்பாத்தி தோசை மோர் சாதம் எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம், நல்லா இருக்கும். இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பி மார்னிங். இன்னைக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி இந்த vlog பார்த்தீங்கன்னா அம்மா நான் 2 பேரும் சேர்ந்து எடுக்க போகிறோம். ஸோ நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து உங்கள் மதர் ரெசிபீஸ்லாம் வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்கும், அதெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து யூஸ்ஃபுல்லான விஷயம்லாம் எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆக்சுவலி அம்மாவே வந்து சொல்லுவாங்க இது எதுக்கு எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சூப்பரான டிப்ஸ்லாம் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ இந்த vlog வந்து இந்த மாதிரி செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போகுது. ஸ்கிப் பண்ணாமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் அப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே vlogக்குள்ளே போகலாம். கொஞ்சம் வந்து செடிக்கு தண்ணி ஊற்றுற வேலை இருந்தது, அதனால் பார்த்தீங்கன்னா நான் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ அந்த வேலை முடிஞ்சுது. ஆக்சுவலாக வந்து லாஸ்ட் டைம் போட்ட வீடியோ பார்த்துட்டு வந்து நிறைய பேர் ஆக்சுவலாக வந்து என்ன கமெண்ட்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். 2-3 பேர் பார்த்தீங்கன்னா வந்து என்ன நீங்கள் சீட்டிங் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. பேன்ஸ் நிறைய பேர் வந்து என்ன சொல்லிட்டு ஏதாவது ரொம்ப ஸ்பெஷல் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லியிருக்கா, நீங்கள் சொல்ல போகிறீங்களா, என்ன தமிழில் போட்டிருக்கீங்க, அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய கொஷின்ஸ்லாம் வந்தது. ஸோ ஓகே கண்டிப்பாக அதை பற்றி சொல்லிடலாம் அப்படின்றதுக்காக வந்து ஆக்சுவலாக அந்த vlog வந்து எடுக்கிறேன். ஸோ அது பார்க்குறதுக்கு முன்னாடி ஆக்சுவலாக அமேசானில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திங்ஸ் வாங்கணும். இது எல்லாமே வந்து நான் ப்ரமோஷன் அப்படின்றத விட நம்ம ஓனாக வந்து நம்ம ரெகுலராக இந்த டைமில் யூஸ் பண்ணுற மாதிரியான விஷயம் தான் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அப்படி ஒரு ஸ்கின் கேர் சம்மந்தமான ஒரு விஷயம் தான் பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லைங்க, ஓன் யூஸ்க்கு ஒரு 4-5 பொருள் வாங்கினேன். அது அமேசானில் வாங்கினேன். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தாங்க இது நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்க, இதை வாங்குறீங்கன்னு சொல்லிட்டு. அது என்ன ப்ராடக்ட் அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஸோ இந்த ப்ராடக்ட்டில் வந்து நான் வாங்கியிருக்கேன். ஜஸ்ட் ஒரு 4 ப்ராடக்ட்ஸ் மட்டும்தாங்க. எல்லாமே வந்து ரொம்ப யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயந்தான். ஓகே இந்த பேக்கெட்டில் மட்டும் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் ஃபைனலாக ஓப்பன் பண்ணுறேன். கொஞ்சம் வந்து சைல்டிஷாக இருக்கும், ஸோ அது இருக்கட்டும். ஸோ பேலன்ஸ் 3 ஃபஸ்ட்டு என்ன அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சோப்பு வந்து நல்லா பெஸ்ட்டான சோப்பாக கொஞ்சம் அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ லாஸ்ட் டைம் வந்து நான் ஷேர் பண்ண சோப்பு வந்து 300-250 சம்திங் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப யூஸ் ஆகிற மாதிரி ஒரு விஷயம், இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு சோப்பு தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த பயோடெக் ப்ராடக்ட் வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ வந்து நல்ல வந்து ஆயுர்வேதிக் ப்ராடக்ட், ஸ்கின்னுக்கு எந்த டேமேஜும் பண்ணாது. அண்ட் ஸ்மெல் வேறு லெவலில் இருக்குது. ஆக்சுவலாக எப்படி இருக்குன்னு செக் பண்ணுறதுக்காக வாங்கினேன். நான் வாங்குறது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த ஆரஞ்சு இந்த மாதிரி தான் வாங்குவேன் ஸ்கின் பிரைட்டனிங் சம்மந்தமாக. ஸோ ஸ்மெல் சூப்பராக இருந்துச்சுங்க. ஸோ இந்த சம்மருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். ஓகே இப்போ நான் அதை ஓப்பன் பண்ணி காட்டுறது. ரேட் வந்து 60-65 rupees, நல்ல பிக்காக இருக்குங்க. ஆக்சுவலாக வந்து அது காம்போவில் வரும். நீங்கள் ஒன்று ஆர்டர் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா அப்படியே செட்டாக 2 வந்துடும். நீங்கள் அதை வாங்கினீங்கனால ஆக்சுவலாக ரொம்ப நாளைக்கு வரும். ஸ்கின்னும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ப்ரைட்டாக இருக்குது. அடுத்து அப்படியே க்ரீம்லாம் எதுவுமே போடலை, ரெகுலராக யூஸ் பண்ணுறேன். நல்லா வந்து ப்ரைட்டாக இருக்குது, எந்த டேமேஜ் இல்லாமல் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ஸ்மெல் ஸோ குட். ஓகே இப்போ நம்ம அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ சோப் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குது. ஸோ நான் காட்டுறது எல்லாமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த சம்மர் அந்த மாதிரி ஒரு ரிலேட்டடாக தான் நான் காட்டுவேன். அப்போ தான் வந்து நமக்கு பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். அந்த ஸோ நல்ல பெருசாக இருக்குது. ஸ்மெல்லு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா வந்து வேறு ஃப்ளேவர்ஸ்லாம் இருக்குது. எனக்கு வந்து ஆரஞ்சு ரொம்ப பிடிச்சிருக்கு. 100% வந்து ஆயுர்வேதிக் ப்ராடக்ட் தான். இந்த சோப் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற சோப் வந்து ரொம்ப ஹார்ஷாக அந்த மாதிரி கெமிக்கல்ஸ்லாம் இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ பயோடெக் எல்லாருக்குமே தெரிஞ்ச ப்ராடக்ட் தான், ஒரு ஆயுர்வேதிக் ப்ராடக்ட் அப்படின்றதுனால நம்ம வந்து நம்பி வாங்கலாம். ஸோ இந்த சோப் நல்லா இருக்குது. நீங்கள் யாராவது ட்ரை பண்ணி புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணணும்னு ஐடியா இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே நெக்ஸ்ட்டு காட்ட போகிறது பார்த்தீங்கன்னா ஷாம்பூ. ஸோ வந்து நிறைய சப்ஸ்கிரைப் வந்து ஷாம்பூ பெஸ்ட்டு ஷாம்பூவாக ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி ஹேர் ஃபாலுக்கு. ஸோ எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா அந்த ஹேர் ஃபாலுக்கு சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி நான் யூஸ் பண்ணி ஒரு பெட்டர் ரிசல்ட் கிடச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேம் வந்து பயோடெக் தான். ஸோ இந்த பயோடெக் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஹேருக்கும் நம்பி யூஸ் பண்ணலாம், ஸ்கின்னுக்கும் யூஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து ஹேர் ஃபால் ஷாம்பூ மட்டும் இல்லாமல் ஹேர் க்ரோத் தெரப்பி அப்படின்னு கூட போட்டிருக்காங்க. ஸோ நமக்கு ரெண்டுமே வந்து மெயினுங்க. ஸோ ஹேர் லாஸும் வந்து ஸ்டாப் ஆகணும் அண்ட் வந்து க்ரோத்தும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகணும். 155 rupees போட்டிருக்காங்க. அது ரேட் பார்த்தீங்கன்னா வந்து 155 ரூபா. ஸோ ஒருத்தர் தாங்க கொஞ்சம் நாளைக்கு வரும். நல்லா சில்லுன்னு இருக்குங்க. அதை யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஷாம்பூ அவ்வளோ சில்லுன்னு இருக்கும். ஸோ ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸ்மெல்லும் பார்த்தீங்கன்னா மைல்டாக தான் இருக்கும்.
ஓகே, இப்போ நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா வந்து அண்டர் ஆர்ம் வந்து பிளாக்காக டார்க்காக இருக்குது. ஸோ அதுக்கு ஏதாவது வந்து டிப்ஸ் சொல்லுங்கள் ஹோம்மேடாக அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக ஹோம்மேடாக பண்ணால் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்தளவுக்கு ஒரு பெஸ்ட் ரிசல்ட் இல்லைங்க. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ஸோ இருந்தாலும் வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற சில விஷயம் சேஞ்ச் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த டார்க்ஸ் வந்து சேஞ்ச் பண்ண முடியும். அப்போ தான் நமக்கு வந்து கொஞ்சம் ஸ்லீவ்லெஸ்லாம் போகிறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா நான் வந்து நிவ்யாவில் வாங்கினேன். ஸோ வந்து அண்டர் ஆர்ம் ஒயிட்டனிங் தான். ஸோ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த சம்மருக்கு பார்த்தீங்கன்னா யாருக்காவது பயங்கரமாக அந்த ஸ்வெட்டிங் ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட் அப்படின்னா நான் இந்த ரோல் ஆன் வந்து சொல்லுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ யாருக்காவது வந்து அந்த டார்க்னஸ் இருந்துச்சு அப்புறம் வந்து ஸ்வெட்டிங் ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ரிசல்ட் வந்து இருக்கும். ஸோ ஃபைனல் ஒன் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சரி ஓகே, இதை பார்த்துட்டு அட கடவுளே அப்படின்னு வந்து சொல்லாதீங்க. ஒன்றும் இல்லைங்க, ஹேர் பேண்டு தான். ஸோ வந்து நான் ஆக்சுவலாக இந்த மாதிரி இந்த பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா நான் இது ஏன் ஷேர் பண்ணுறேன் வீடியோவில் அப்படின்னா நான் சேம் இந்த பேட்டர்னில் தேடிகிட்டே இருந்தேன். எனக்கு வந்து சுத்தமாக கிடைக்கவே இல்லை. திடீர்னு பார்த்தீங்கன்னா அமேசானில் இருந்தது. ஸோ அதனால் வாங்கினேன். யாருக்காவது சேம் இந்த பேட்டர்ன் வேணும் அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆக்சுவலாக நீங்கள் கடையில் வாங்கினீங்கன்னா இந்த இடம் வந்து இவ்வளோ பிக்காகவும் இருக்காது. அந்த குவாலிட்டியில் நான் அதை செக் பண்ணி பார்த்துட்டு பார்த்தது இவ்வளோ இருக்குது பாருங்கள். ரேட் வந்து ரொம்ப ரீசனபிள் தான். ஸோ இந்த ஹேர் பேண்டை ஃபுல்லாக உங்களுக்கு ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லா கலர்லாம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா வந்து சாண்டில் கலர், பிளாக், ப்ரௌன் இந்த மாதிரி வந்து மிக்ஸ்டாக தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் ஃபுல்லாக. இப்போ ஸ்கூல் போகிற பசங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி இந்த மாதிரி போட்டு விடுறதுக்கு ரொம்ப தேவைப்படும். ஸோ அழகாக இருக்குல்ல. ரேட்டும் வந்து பரவாயில்லைங்க, ஓகே தான். பட் வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்குது, லைட்டாக இல்லை, நல்லா இருக்குது. ஸோ இந்த ப்ராடக்ட்டோட லிங்க்கும் வந்து கொடுக்குறேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, உங்களுக்கு ஹேர் ஃபால் ரொம்ப அதிகமாக இருக்குன்னா அந்த ஷாம்பு வந்து யூஸ் பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட் இருக்குது. நான் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் நான் ஷேர் பண்ணுறேன். அண்ட் வந்து ஸோ சம்மர் டைம் எப்படியும் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அண்டர் ஆர்ம் ரோல் வந்து யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து கொஞ்சம் ரொம்ப டார்க்காக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் இந்த ஹைவேன்றதுனால பார்த்தீங்கன்னா அந்த ஆம்புலன்ஸ் அடிக்கடி போயிட்டே இருக்கும். ஸோ அந்த சவுண்ட் வந்து கேட்குறது போயிடுச்சு. ஓகே, அந்த அண்டர் ஆர்ம் வந்து ரொம்ப உங்களுக்கு பிளாக்காக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த ரோல் யூஸ் பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட் இருக்குங்க. ஸோ அந்த இடமே பார்த்தீங்கன்னா அந்த பிளாக்னஸ் கொஞ்சம் கொஞ்சமாக உடனே சரியாகாது. பட் நீங்கள் வந்து கண்டினியூஸாக ஒரு 3 மந்த்ஸ் வந்து யூஸ் பண்ணுங்கள். இது கடையில் ஆக்சுவலாக கிடைக்கும். பட் வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் வாங்க நமக்கு ப்ராஃபிட். ஸோ அதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த காட்டின அந்த 4 ப்ராடக்ட்டோட லிங்க் டீட்டெயில் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் சொன்ன மாதிரி நெக்ஸ்ட் அந்த ரெசிபீஸ்லாம் வந்து பார்த்துலாம். அம்மா வந்து ரெடி பண்ண போகிற அந்த ட்ரெடிஷ்னலான ரெசிபி எதில் பண்ண போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சம்மர் ஸ்பெஷல் மாங்காயில் தான் பண்ண போகிறாங்க. ஸோ இவ்வளோ மாங்காய் தேவைப்படுது. ஜஸ்ட் நம்ம 2 வந்து எடுத்துக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் வந்து ஒரு 1 வீக் வரைக்குமே எனக்கு தெரிஞ்சு அதிகமாகவே ஸ்டோர் பண்ணலாம். மாங்காய் சீசன் இப்போ மே ஜூன்லலாம் வெங்காயம் வரும். ஏப்ரல் மே ஜூன்லாம் அது வந்து மாங்காய் தொக்கு போடலாம். காரம் போட்டு அதில் சப்பாத்தி, தோசை, மோர் சாதம் எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு தொட்டாலும் நல்லாயிருக்கும். தோசை அது அவங்களோட இருக்கும். மோர் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதேமாதிரி திதிப்பு தொக்குன்னு போடலாம். வெல்லம் போட்டு நம்ம பச்சடி பண்ணுவோம்ல அது மாதிரி இல்லாமல் வெல்லம் நல்லா சீவி வெள்ளத்தையும் போட்டு இந்த மாங்காயை நல்லா சீவி மாங்காய் ஒரு இதுன்னா வெல்லம் ஒரு இது போட்டுக்கலாம். இல்லைன்னா 1.5 போட்டு அதையும் அப்படியே கிளறி கெட்டியாக அப்படியே தொக்கு மாதிரியே திதிப்பு தொக்கும் அதுவும் பண்ணலாம். சரிம்மா, இப்போ நம்ம ஊறுகாய் மாதிரி இருக்கிறது பண்ண போகிறோம். ஆமாம், ஊறுகாய் மாதிரி தான் இப்போ பண்ண போகிறோம். மாங்காய் தொக்கு, மாங்காய்லாம் நிறையா இருக்குது. மாங்காய் தொக்கு பொடி பொடியாக கட். ஸோ இப்போதைக்கு இந்த மாங்காய் தொக்கு பண்ணலாம். நெக்ஸ்ட் அந்த ஸ்வீட் தொக்கு நெக்ஸ்ட் பண்ணலாம். சரியா, வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும். ஆமாம், ஓகேம்மா. ஆனால் நிறைய நல்லெண்ணெய் ஊற்றி கிளறிட்டா நல்லாயிருக்கும். எண்ணெய் நிறையா இருக்கணும். இந்த தொக்குக்கும் மேலே எந்த ஊறுகாய் இருந்தால் அதுக்கு மேலே எண்ணெய் இருக்கணும். அதுமாதிரி நம்ம எந்த இதில் கண்டெய்னரில் போடுறோமோ அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி அப்படியே நல்லா ஃபுல்லாக இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போட்டோம்னா நல்லாயிருக்கும். 1 வீக்குக்கு மேலே வச்சு யூஸ் பண்ணலாம் ஃப்ரிட்ஜில் வச்சா. ஓகேம்மா, சரி. இப்போ கடையில் இருக்கிறதெல்லாம் அவங்க வந்து ஏதாவது இது போடுவாங்க. ஆமாம், ஆட் பண்ணுவாங்க. அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லாம் சேர்ப்பாங்க. நம்ம அதெல்லாம் போட மாட்டோம். அந்த எண்ணெய் தான் அதுக்கு பதில். ஓகேம்மா, சரி. யூஸ் பண்ணுவோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு மேலே இருக்கிற தோல் ஃபுல்லாக வந்து நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வெறும் மாங்காயாக இருக்கும்ல அதை தான் நம்ம துருவி எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு மாங்காயில் பார்த்தீங்கன்னா தோல் எல்லாத்தையுமே எடுத்துடலாம்.
துருவல் வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக துருவி எடுத்துட்டாச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ 2 மாங்காவே வந்து எவ்வளோ வருது பாருங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊறுகாய் மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதனால் ரொம்ப அதிகமாக பண்ணி வேஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி தீர தீர ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்து கடுகு தாளிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்காங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா துருவன மாங்காவை போட்டு ஈவனாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு எண்ணெய் தான் நிறையா வாங்குவோம். ஏங்கறியா மாங்காய் பலப்பெல்லாம் இருக்குது. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு வந்து சால்ட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ஈவனாக வந்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ 1 by 1ஆகவே வந்து சேர்க்கலாம். நம்ம ஒட்டு மொத்தமாக காய்க்கு சேர்க்குற மாதிரி சேர்த்திங்கன்னா ஈவனாக வந்து கலக்காது. உப்பு சேர்த்தாச்சு. அடுத்து வந்து சில்லி பவுடர் ஆட் பண்ணுறாங்க. அந்த காஷ்மீரி சில்லி இருக்கு இல்லையா, அந்த பவுடர் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து ஒரு கலர் கொடுக்கும். ஸோ கலந்து விட்டு மறுபடியும் பார்த்திங்கன்னா பெருங்காய பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்பப்போ பார்த்திங்கன்னா வேணுன்ற அளவுக்கு ஆயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து சேர்க்குறாங்க. அப்போ தான் நமக்கு ஊறுகாய் மாதிரி அது கொஞ்சம் சீக்கிரம் கெட்டு போகாமல் ரொம்ப நாளைக்கு வரும். ஸோ பெருங்காய பவுடரும் சேர்த்தாச்சு. ஃபைனலாக ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறாங்க. வெந்தய பவுடர் வந்து ஆட் பண்ண போகிறாங்க. அப்பப்போ ஆயில் இந்த மாதிரி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவாக வெந்தய பவுடர் வந்து சேர்க்குறாங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, எல்லாமே வந்து சேர்த்தாச்சு. அப்பப்போ நல்லெண்ணெய் மட்டும் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நம்மளோட டேஸ்டான மாங்காய் தொக்கு சம்மர் ஸ்பெஷல் ரெசிபி வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டி வலிக்கு யூடியூப்ல தான் நான் பார்த்து தான் இது பண்ணுறேன். அது எனக்கு கையே வரல பண்ணேன். இதான் சரி. இப்போ வெந்தயம் ஒரு கப், வெந்தயம் ஒரு பங்கு அப்படின்னா ஜீரகம் பாதி, மிளகு அதில் பாதி. ஓகேம்மா, சரி. அதான் அளவு. அதை பவுடர் பண்ணிக்கணுமா? வறுத்துட்டு பவுடர் பண்ணி டெய்லி காலம்புற வெந்நீரில் 1 ஸ்பூன் போட்டு கலக்கி குடிக்கணும். எம்டி ஸ்டொமக்கில். ஆமாம், வெறும் வைக்கணும். ஓகே. முட்டி இருக்கிறவங்க இல்லை வாதம் முட்டியில் வாதம், கால்வா அந்த மாதிரி இருக்கிறவங்க சாப்பிடலாம். சரி. இதை பொடி பண்ணி நானும் வச்சுக்கணும் கையே வரல. தரண்டி. வெந்தயம் நல்லா வந்து கலர் வந்துருச்சு. வாசனையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா வருது. ஸோ இதை வந்து எடுத்துடலாம். அளவு வந்து அம்மா சொன்னாங்க இல்லையா, சேம் அதே அளவு தான். நான் இன்னொரு டைம் சொல்லிடுறேன். நீங்கள் எந்த கப்பில் நீங்கள் டம்ளரோ கப்போ சம்திங் எதில் எடுக்கிறீங்களோ அதில் ஃபுல்லாக நீங்கள் வெந்தயம் எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் பாதி நீங்கள் சீரகம் வந்து எடுக்கணும். ஸோ இது வந்து கரெக்டாக 3 கரண்டி இருந்துச்சு. 1.5 கரண்டி அளவுக்கு அம்மா சீரகம் சேர்த்துருக்காங்க. அதுதான் அளவு. ஆனால் அதை விட 1/4 பார்த்தீங்கன்னா மிளகு. ஸோ இதுதான் வந்து அளவு சொல்லியிருக்காங்க. சீரகம்னா ரொம்ப கலர் மாறணும்லாம் இல்லைங்க, ஜஸ்ட் வாசனை வந்தாலே போதும். ஃபைனலாக மிளகும் சேர்த்துக்கலாம். மோருக்கு யூஸ் பண்ணிக்கோங்களா? அதுக்குதான் இதை எடுத்து சரியாக வருது. அளவு கரெக்டாக. ஸோ 2 பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. கம்ப்ளீட்டாக வந்து அது சூடு போகட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ 1 by 1ஆகவே அரைங்க. அப்போ தான் வந்து நமக்கு நல்லா வந்து நைஸாக கிடைக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட முட்டி வலிக்கான மருந்து வந்து ரெடி. ஸோ அம்மா சொன்ன மாதிரி மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் 1 ஸ்பூன் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி குடிங்க. நல்ல ரிசல்ட் இருக்குமா. யாருக்காவது வீட்டில் பெரியவங்களுக்கு அந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த பொடி வந்து ரெடி பண்ணி கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் உங்கள் வீட்டில் பூண்டு ரசம் வந்து எப்படி ரெடி பண்ணுவீங்க, அந்த கிளிப்பிங்ஸ் வந்து ஆட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இன்ஸ்டண்ட்டாக அந்த பவுடர்லாம் ரெடி பண்ணுவாங்க. அது எப்படி பண்ணுறது, என்னென்ன சேர்த்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இதில் அளவு பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் மல்லி, 1 ஸ்பூன் 1.5 ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, அண்ட் வந்து 1/2 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, கொஞ்சம் கருவேப்பிலை, 3 மிளகாய். ஸோ இது எல்லாமே இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா நான் வந்து டீட்டெயில் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்குறேன். அளவு செக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த ரசப்பொடி ரெடி பண்ணிக்கலாம். நல்லா சூடு வந்து போயிடுச்சு. ஸோ மிக்சியில் நல்லா பவுடர் பண்ணி அதை எடுத்துக்கலாம். ஸோ ஆல்ரெடி வானொலியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பூண்டை வந்து வேக வச்சிட்ருக்காங்க. பூண்டு வந்து ஃபஸ்ட்டு வேகட்டும். கொஞ்சம் வெந்ததும் புளி தண்ணி வந்து இந்த மாதிரி கரைச்சி சேர்த்துக்கலாம். ரொம்ப திக்காக இல்லாமல் தண்ணியாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த புளி தண்ணியோட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அண்ட் மஞ்சள் தூள் கொஞ்சம். தக்காளி வந்து ஒரு பெரிய சைஸ் தக்காளியை நல்லா கையால் இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
நீங்கள் அரைச்சி போடுறது இந்த மாதிரி சின்ன சின்னதாக நீங்கள் கையால் மசிச்சு போட்டிங்க அப்படின்னா அந்த டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். அந்த தக்காளியும் நம்ம புளி தண்ணியோடு சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு ஃபைனலாக நம்ம ரசப்பொடி ரெடி பண்ணோம் இல்லையா, அந்த ரசப்பொடியை தண்ணி கொதிச்சுட்டு இருக்கும்போது ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக கட்டி பெருங்காயம் வந்து கொஞ்சம் சேர்த்துருக்காங்க. இது வந்து நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 மினிட்ஸ் வந்து கொதிக்கணும். சில ரசம்லாம் பார்த்தீங்கன்னா சட்டுன்னு ரெடி ஆகிடும், கொதிக்க வேணாம் அப்படின்வாங்க. இது வந்து நல்லா லைட்டாக வாசனை வர ஆரம்பிக்கும். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொதிக்க விடணும். கொதிக்கும் போதே நல்லா இருக்குங்க அந்த ஸ்மெல். ஏன்னா அந்த பூண்டு, சில பேர் பூண்டையும் பார்த்தீங்கன்னா அந்த பவுடரோடு சேர்த்து போட்டு அரைப்பாங்க. பட் இந்த டைம் வந்து அந்த மாதிரி பண்ணல, ஃபஸ்ட்டே வந்து வேக வச்சு சேர்த்துக்கிட்டோம். பூண்டு ரசம் வந்து ரெடி. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம எப்பொழுதும் போல் கடுகு சீரகம் தாளிப்போம் இல்லையா, நெய்யில் அதை தாளித்து சேர்த்துக்கலாம். மிளகு வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக வேணால் போட்டுக்கோங்க. அப்படி நல்லா காரசாரமாக சாப்பிட்டு தான் யாருக்காவது வந்து அந்த கோல்டு ப்ராப்ளம் இருந்துச்சு, கொஞ்சம் த்ரோட்டு சரியில்லை, இல்லைனா பசி இல்லை குழந்தைங்களுக்கு அப்படின்னா அந்த பூண்டு ரசம் வந்து அடிக்கடி ரெடி பண்ணி கொடுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்க, ரசமும் வந்து ரெடி, எடுத்து வச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி சூப்பராக இருந்ததில்ல. அந்த மாங்காய் தொக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் ரசமும் பார்த்திங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்கள் வீட்டில் பெரியவங்களுக்கு இருக்கிற முட்டி வலி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இந்த பவுடர் ரெடி பண்ணி தினமும் வந்து குடிக்க சொல்லுங்கள், நல்ல ரிசல்ட் இருக்குமா. ஓகே, ஆக்சுவலாக வந்து நேற்று அந்த சொன்னேன் இல்லையா வீடியோ ஸ்டார்டிங்கில், அந்த தம்ப்நெயிலை வந்து போட்டுட்டு உள்ளே எதுவுமே போடலையே. ஆக்சுவலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ளே வந்து ஸ்ட்ரைட்டாக சொல்ல வேணாம், தம்ப்நெயிலை வந்து போடலாம், என்ன வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக ஆக்சுவலாக நான் போட்டேன். அண்ட் ரொம்ப முக்கியம் பார்த்தீங்கன்னா வந்து எதுவுமே வந்து கன்ஃபார்ம் பண்ணாமல் சொல்லக்கூடாது இல்லையா. ஸோ வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நான் எதுவுமே வீட்டில் வந்து டக்குன்னு பெரியவங்க யாராக இருந்தாலும் வந்து எல்லாத்தையும் சொல்லக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. நான் சரி ஓகே நமக்கு வந்து செக் பண்ணி பார்க்கலாம் என்ன ஒரு கமெண்ட்ஸ்லாம் வருது அப்படின்றதுக்காக போட்டேன். ஸோ நிறைய பேர் வந்து ரொம்ப சந்தோஷமாக அழகாக ரிப்ளை பண்ணியிருந்தீங்க. எனக்கு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆக்சுவலாக 2-3 பேர் வந்து திட்டியும் பண்ணியிருந்தீங்க. ஐ திங்க் ஓகே, ஆக்சுவலாக ஏமாத்தலாம் இல்லைங்க, எதுவும் அதில் வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு சொல்லணும் இல்லையா. அதனால வந்து நான் எதுவுமே அதை பற்றி நான் வீடியோவில் ஷேர் பண்ணலை. அந்த கிட்டு ஏது அப்படின்றது நான் உங்களுக்கு இன்னொரு vlogல சொல்கிறேன். ஓகே, உங்களுக்கு வந்து நல்ல கமெண்ட் பண்ணவங்களுக்குலாம் ரொம்ப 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 தேங்க்ஸ். திட்டினவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அதை விட ரொம்ப தேங்க்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog கூட உங்களை மீட் பண்ணுறேன். அப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.